ஃப்ரெண்ட்ஸ், ரயில்வே துறையில தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்திருக்கு. ஸோ மொத்தமா வந்து பார்த்தோன்னா, ஒரு 1104 வேக்கன்ஸியோட குடுத்துருக்காங்க. எக்ஸாம் இல்லாம உங்களோட மார்க் அடிப்படையில தான் இந்த வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு எடுக்குறாங்க. பெண்களுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் கூட கிடையாது. நீங்க ஆன்லைன்லேயே வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ தமிழகம் முழுதும் அனைத்து மாவட்டத்தினருமே விண்ணப்பிக்கலாம். இப்ப இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதான் வந்து பாருங்க உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் செல்லேருந்து பாருங்க உங்களுக்கு டைரக்ட்டா வந்திருக்கு. ஸோ டேட்டுமே குடுத்துருக்காங்க பாருங்க. உங்களுக்கு வந்து 2 ஆகஸ்ட் வரைக்கும் நீங்க ஆன்லைன்ல வந்து நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு வேக்கன்சிய பொறுத்தவரைக்கும் மொத்தமா 1104 வேக்கன்சியோட வந்திருக்கு. இது வந்து பார்த்தோன்னா, அப்ரண்டிஸ் டைப்ல தான் வந்து எடுக்குறாங்க. ஒரு இதுக்கும் வந்து பார்த்தோன்னா, உங்களுக்கு ஜோன் வைஸா உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா, இந்த வேக்கன்சி வந்து உங்களுக்கு பிரிச்சு குடுத்துருப்பாங்க. அந்தந்த ட்ரேடுக்கும் வந்து பாருங்க வேக்கன்சி வந்து உங்களுக்கு வந்து கம்யூனிட்டி வாரியா உங்களுக்கு வந்து இருக்கும். நீங்க வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஒரு ட்ரேடுக்கும் உங்களுக்கு வேக்கன்சி வந்து பாருங்க தனித்தனியா குடுத்துருக்காங்க. டோட்டலா 1104 வேக்கன்சியோட வந்திருக்கு. இந்த வேலைக்கு வந்து ஏஜ் லிமிட்ட பொறுத்தவரைக்கும் மினிமம் வந்து 15 இருக்கணும். மேக்ஸிமம் வந்து பாருங்க 24க்குள்ளார இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கலாம். இது இல்லாம நீங்க எஸ்சி, எஸ்டி கம்யூனிட்டில வரீங்கன்னா, உங்களுக்கு 5 இயர்ஸ் வரைக்கும் அந்த ஏஜ்ல இருந்து ரிலாக்சேஷன் வந்து இருக்கு. ஓபிசி கம்யூனிட்டியா இருந்தா உங்களுக்கு 3 இயர்ஸ் வரைக்கும் இருக்கு. பிடபிள்யூடியா இருந்தா உங்களுக்கு 10 இயர்ஸ் வரைக்குமே அந்த ஏஜ்ல இருந்து உங்களுக்கு வந்து ரிலாக்சேஷன் வந்து இருக்கும். ஸோ குவாலிஃபிகேஷன பொறுத்தவரைக்கும் நீங்க மினிமம் வந்து பார்த்தோன்னா, 10த் வந்து நீங்க பாஸ் பண்ணியிருக்கணும். 10த்ல வந்து நீங்க மினிமம் வந்து பார்த்தோன்னா, 50% நீங்க மார்க் எடுத்திருக்கணும். 250 மார்க் வந்து நீங்க எடுத்திருக்கணும். அது மட்டும் இல்லாம ஐடில வந்து நீங்க ட்ரேட்ல நீங்க முடிச்சிருக்கணும் அப்படிங்கிறத குடுத்துருக்காங்க. 10த் முடிச்சு நீங்க ஐடிஐ ட்ரேடுக்கான சர்டிஃபிகேட் வந்து வச்சிருக்கணும். ஸோ அப்படி இருக்கிறவங்க இதுக்கு நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு வந்து உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ்ன்னு பொறுத்தவரைக்கும் எஸ்சி, எஸ்டி, இடபிள்யூஎஸ் அதுக்கப்புறம் வந்து பாருங்க பிடபிள்யூடி, ஆல் ஃபீமேல் இவங்களுக்கு வந்து ஃபீஸ் கிடையாது. இவங்கள தவிர்த்து மீதி இருக்கிறவங்க மட்டும் ஒரு ரூ. 100 வந்து நீங்க அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து நீங்க பே பண்ற மாரி இருக்கும். அதுவுமே நீங்க ஆன்லைன் மெத்தட்லயே பே பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு மோட் ஆஃப் அப்ளிகேஷன் எல்லாமே இங்க குடுத்துருக்காங்க பாருங்க. உங்களுக்கு வந்து லாஸ்ட் டேட்ல இருந்து எல்லாமே இங்க இருக்கு. நீங்க செக் பண்ணி பார்த்துக்கலாம். மோட் ஆஃப் செலக்ஷன பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா, உங்களோட மார்க்க வச்சு தான் வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ண போறாங்க. பேஸ்ட் ஆன் மெரிட் லிஸ்ட் தான். ஸோ உங்களோட 10த்தோட மார்க்கையும் அதே மாரி உங்களோட ஐடியோட மார்க்கையும் வச்சு தான் அவங்க வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவோம் அப்படிங்கிறத வந்து இந்த இடத்துல குடுத்துருக்காங்க. ஃபைனலா வந்து பார்த்தோன்னா, உங்களுக்கு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் மெடிக்கல் வந்து இருக்கும் அப்படிங்கிறத குடுத்துருக்காங்க. ஸோ இந்த ட்ரெய்னிங்க்கு வந்து பார்த்தோன்னா, உங்களுக்கு ஸ்டைஃபனுமே வந்து குடுப்பாங்க. ஸோ இதில வந்து பாருங்க அதர் கண்டிஷன்ஸ்லாம் குடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் நீங்க கரெக்ட்டா வந்து ரீட் பண்ணி பாருங்க. ஸோ இதில வந்து பாருங்க உங்களுக்கு வேக்கன்சில இருந்து எல்லாமே வந்து உங்களுக்கு கம்ப்ளீட்டா வந்து டீட்டெயிலா குடுத்துருப்பாங்க. நீங்க செக் பண்ணி பார்த்துட்டு நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே நான் கீழ குடுக்குறேன். தேங்க் யூ ஃபிரெண்ட்ஸ்.